ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறது வந்து ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஹோம்மேட் மெடிசன். இந்த மெடிசன் யூஸ் பண்ணுறதுனால நல்ல சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது ரொம்ப நேச்சுரல் மெடிசன். இது வந்து இன்றைக்கி நேற்று இந்த மெடிசன் இல்லை. இதெல்லாம் தமிழர்கள் தோன்றிய ஆதி காலத்துலேருந்து யூஸ் பண்ணுற மெடிசன் தான். இப்போல்லாம் இந்த யங் ஜெனரேஷன்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விஷயனாலே உடனே டாக்டர்கிட்ட போய் பார்க்குறது, இதுக்கு ஃபீவர்னால் உடனே பேராசிட்டமால் இந்த பேரண்டால் யூஸ் பண்ணி போடுறது இப்படி நிறையா பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த இங்கிலீஷ் மெடிசன்லாம் கொஞ்சம் சைடு எஃபெக்ட்டும் வர சான்ஸ் இருக்குது, கிட்னியை கூட பாதிக்குதுன்னு. இந்த மெடிசன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சைடு எஃபெக்ட் கிடையாது. இதெல்லாம் பழங்காலத்துலேருந்து வழியாக நம்ம பாட்டி தாத்தாலாம் கூட யூஸ் பண்ணுற மெடிசன் தான். நான் என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்திங்கன்னா திப்பிலி, அதிமதுரம், அஸ்வகங்கா, சுக்கு, ஜீரகம், வால்மிளகு, அப்புறம் கருமிளகு கூட யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வால்நட்னு சொல்லுவாங்க, ஜாதிக்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஜாதிக்காயும் பார்த்திங்கன்னா அந்த ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம், இந்த ஜாயிண்ட் பெயின்ஸுக்கு எல்லாமே ஒரு நல்ல பெனிஃபிஷியலானது. ஈவன் பார்த்திங்கன்னா இதை வந்து காஸ்மெட்டிக்ஸ் க்ரீம்ஸில் கூட யூஸ் பண்ணுறாங்க. ஆன்டி ஏஜிங் க்ரீம்க்கு, இந்த ரிங்கிள்ஸ் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு கூட இது யூஸ் ஆகுது ஜாதிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட மருத்துவ குணங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சுக்கு யூஸ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா இந்த மூட்டு வலி, ரொம்ப அதிகமான தலைவலி, அந்த காய்ச்சல், ஜுரம் இதெல்லாமே உடனே சரிப்படுத்துது. ஆஸ் யூஷுவல் சுக்கு குடித்தாலே பார்த்திங்கன்னா தொண்டை வலி உடனே சரியாகும். இது நல்ல இம்யூனிட்டி பூஸ்டர், நல்லா டைஜஷன் ஆகும். குடலில் வந்து சின்ன சின்ன கிருமிகள் இருந்தால் கூட அதெல்லாமே உடனே வேரோடு அழிக்கக்கூடியது. ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் ஆகிற மூட்டு வலியை கூட சரி பண்ணுற வல்லது இந்த சுக்கு. ஸோ இது வந்து ஈவன் பேரலைஸ், அந்த ஸ்ட்ரோக் இருக்கிறவங்க கூட இந்த சுக்கு குடிக்கும் போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும்னு நிறைய மெடிக்கல் சயின்ஸில் வந்து சொல்லியிருக்காங்க ஆய்வு பண்ணி. திப்பிலியோட பயன்கள்லாம் பார்த்திங்கன்னா திப்பிலி வந்து ஈவன் மலேரியா ஃபீவரை கூட கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் ஒரு ஃபீவர் ரெமடி. அது வந்து ஆக்டிவாக நம்ம உடம்பை வந்து நல்லா சுறுசுறுப்பாக இயக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. நம்ம வயிற்று வலியில் ஏதாச்சும் இந்த மாதிரி நுண்கிருமிகளால் ஏதாச்சும் ஸ்டொமக் பெயின் இருந்தாலும் அந்த கிருமிகளை அழித்து வயிற்று வலி கூட நம்ம குணமாகுது. ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸில் ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தால் கூட அதெல்லாமே வேரோட சரி பண்ணுது. நல்ல மெமரி பவர் ஆற்றலை தூண்டுது. அதுக்கப்புறம் ஆண்களுக்கு வந்து இது ஸ்பெர்ம் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுது. இந்த லிவரில் இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட அந்த ப்ராப்ளம்ஸே சால்வ் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமதுரம் பார்த்திங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நுண்கிருமிகளை அழிக்கிறதும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுறதும், ஈவன் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டு கூட அதை யூஸ் பண்ணுறாங்க சமீபத்தில். ஈவன் இந்த பெண்களுக்கு வந்து பிரெஸ்ட் கேன்சர் வந்து இப்போ சமீபத்தில் அதிகமாக ஃபார்ம் ஆகுது. இது வந்து சுடுதண்ணில் அதிமதுரத்தை தட்டி போட்டு நல்லா வெல்லம் போட்டு குடித்தோம்னாலே இந்த பிரெஸ்ட் கேன்சர் கூட வராமல் தடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டரு. ப்ளஸ் ஆஸ் யூஷுவல் எல்லாரும் சொல்கிற மாதிரி ஸ்டொமக் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் பண்ணுது. யூரினரி இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட இதை சால்வ் பண்ணுது. அப்புறம் வந்து இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ் அந்த மாதிரி கஷ்டம் இருந்தால் கூட இது உடனே நம்ம யூஸ் பண்ணாலும் நல்லா சால்வ் ஆகுது. நம்ம பெப்பர் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா பெக்டைன் ஒரு தன்மை இருக்குது. அது வந்து கேன்சர் செல்லில் கூட அழிக்கக்கூடியது. ஆஸ் யூஷுவல் இந்த லங் ப்ராப்ளம்ஸு, த்ரோட் இன்ஃபெக்ஷன், கோல்டு, காஃப் எல்லாமே சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து பெப்பருக்கு இருக்குது. சித்தரத்தை போட்டால் ரொம்ப நல்லது. சித்திரத்தை யூஸ் பண்ணால பார்த்திங்கன்னா இந்த நீஸ் பெயிண்ட்டு, ஜாயிண்ட் பெயின்ஸ் இதெல்லாமே சரி பண்ணுறதுக்கும், இது கூட ஒரு கேன்சர் ரெமடிக்கு நல்லா சரியாகிறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பொருட்களையும் உள்ளே போட்டு அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு இந்த சின்ன அம்மியுமே இருக்கிறதெல்லாம் தட்டுறோம். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பண்ணுறோம். ஏன்னா மிக்சியில் போட்டால் ரொம்ப இது வந்து சீக்கிரம் க்ரஷ் ஆகாது. மிக்சி ஸ்பாயில் ஆகிறதுனால ஃபஸ்ட்டு நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டால் பவுட்ரு மாரி ஆயிரும். இப்போ வந்து ஒரு பாக்ஸில் கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியை சூடு பண்ணிவிட்டேன். இதில் 2 ஸ்பூன் நான் போடுறேன். நான் அரைச்சி வச்ச எல்லா பொடியும் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் போடுறேன். அப்புறம் வந்து சுக்கு இல்லைனா பனை வெல்லம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பனங்கல்கண்டு இல்லைனா பனை வெல்லமும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சுக்கு பனை வெல்லம் கூட யூஸ் பண்ணுவாங்க, அதுவும் நல்லது தான். இப்போ வந்து நல்லா இது வந்து பாயில் பண்ண விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஈவனாக கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஹீட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா இதோட தன்மை எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் நல்லா ஃபில்டர் ஆகும். அதனால் நல்லா சூடு பண்ணணும். நல்லா இது வந்து கொதி வர அளவுக்கு இந்த மிக்சர் வந்து நல்லா சூடாகணும். அப்போ தான் இதோட மருந்தோட எஃபெக்டே தெரியும். பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சா, இப்போ ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா ஆயிடுச்சு பார்த்திங்கன்னா, ஒரு ப்ரௌன் கலரில். ஸோ இப்போ மருந்தோட எசன்ஸ் எல்லாமே இந்த தண்ணியில் வந்து இறங்கியிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சூடாக தான் குடிக்கணும். ஆறி குடித்தா இதில் ஒரு யூஸும் இல்லை. இந்த ஜுரமும் குணமாகாது. இது வந்து சூடாக குடித்தாதான்
எப்பேற்பட்ட ஜுரமாக இருந்தாலும் உடனே கட்டுக்குள்ளே வந்துடும். ஆக்சுவலாக 1 டைமில் நல்லா ரெக்கவர் தெரியும். அப்படியும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 2 டைம்ஸ்லேயே இந்த கஷாயம் போட்டு குடித்தா உடனே இந்த கை மேலே பிளண்ட் மாதிரி உடனே இமீடியட் ரிசல்ட்டு. நல்லா கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிட்டோம். இது பார்த்திங்கன்னா நம்மளால் வாய் பொறுக்கிற சூட்டில் வந்து இது நம்ம குடித்தோம்னா எப்பேற்பட்ட ஜுரமாக இருந்தாலும் உடனே சரியாகிடும். அதனால நான் இந்த விஷயம் திருப்பி நான் சொல்கிறேன். இது குடிக்கிறதுனால எந்த சைட் எஃபெக்ட்ஸும் இல்லை. ஈவன் நம்ம கிட்ஸு கூட நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அதில் பனை வெல்லம் இந்த மாதிரி வெல்லம் கருப்பட்டி ஏதாச்சும் நம்ம ஆட் பண்ணுறதுனால அது வந்து கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த மெடிசன் வந்து எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருள். ஸோ இது வந்து ஹெர்பல் திங்ஸு. இது வந்து நீங்கள் மிக்ஸி பண்ணி ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெய்னி சீசன் ஆரம்பிக்கிற டயத்தில் வந்து இந்த ஜுரம் தலைவலின்னு இருக்கும். இந்த டைமில் ஹாஸ்பிட்டல் குழந்தைங்களை இழுத்துட்டுலாம் போக முடியாது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் கரோனா பீதியாக இருக்கிறதுனால இது நீங்கள் ஒரு ஸ்பூன் நல்லா கொதிக்க வச்சு கொடுத்தாலே உடனே ஜுரம், தலைவலி, காஃப் எல்லாமே சரியாயிடும். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனான பதிவுகளை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு எக்ஸலண்ட்டான மெடிசன் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள்.